நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை, மேலும் விடுமுறை பற்றிய தகவல் வந்துள்ளது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நெல்லை, தூத்துக்குடி, குமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழ்நாட்டின் இதர தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் எனவும், நாளை திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், தருமபுரியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அதீத கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் தண்ணீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இங்கெல்லாம் விடுமுறை விடப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. விடுமுறை பத்தின அபிஷியலான அப்டேட் வெளியாட உடனே உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.